நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. மறந்தும்மை மறுதலில் தடங்காமலே, மனம் போன வழிகளில் நடந்தேனையா. மறந்தும்மை மறுதலில் தடங்காமலே, மனம் போன வழிகளில் நடந்தேனையா. மடிந்திடும் என்னை கண்டு விரைந்தென்னருகில் வந்து மனதுருகினீரே ஐயா. என் மேல் மனதுருகினீரே ஐயா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. சிறந்த உம்முகம் காண விரைந்தாசித்தே, சிலுவையின் தரிசனம் அளித்தீரையா. சிறந்த உம்முகம் காண விரைந்தாசித்தே, சிலுவையின் தரிசனம் அளித்தீரையா. இனிய உன் சத்தம் கேட்டேன், கொடிய என் குணம் வேட்டேன், இனிமேல் என் துணை நீரையா. கோவில் இனிமேல் என் துணை நீரையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. உமக்காக என்னையும் நீர் தெரிந்தெடுத்தீர், உமதாவியனிலிருந்து பலனளித்தீர். உமக்காக என்னையும் நீர் தெரிந்தெடுத்தீர், உமதாவியனிலிருந்து பலனளித்தீர். உமையன்றி பூவில் வேறு அடைக்கலம் எமக்கில்லை, உம்மை நம்பி ஜீவிப்பேனையா. இனிமேல் உம்மை நம்பி ஜீவிப்பேனையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா. நிலையில்லா உலகத்தில் அலைந்தேனையா, நினைத்தென்னை அழைத்தீரே எனதேசையா.
எங்கள் அன்பின் தகப்பனை துதிக்கிறேன் என்று சோசிக்கிறேன் சுவாமி. இந்த நாளில் அடிமை கொடுக்கிற செய்திக்காகவும் சம்பத்தினை பார்க்கிறேன், மறைத்தினை வெளிப்படும் உடைய வார்த்தையாக இருக்கட்டும் சுவாமி. மற்றும் உடைய பொருட்படுத்துகளும் துதிகன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய மகத்தான நாமத்திற்கு சோசனம் உண்டாவதாக. திரும்ப நிச்சயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ராஜா ஒரு வெற்றி போர் தொடுத்து வெற்றி கொண்ட பிறகு முனிவரையும் அவருடைய சீடர்களையும் அந்த ஒரு விருந்துக்கு அவர் அழைத்தார். அவர்கள் இந்த விருந்தெல்லாம் முடித்துவிட்டு போகும்போது போகும் வழியில் ஒரு சீடன் கேட்டான், நீங்கள் புலநடக்கத்தை பற்றி எங்களுக்கு குருவே நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்களே, இப்படிப்பட்ட வைபவங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் எங்களை அழைத்த போது நியாயம்தானா என்று கேட்டான். உடனே அவர் சொன்னார், புலநடக்கம் என்பது இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் பங்கெடுக்கக்கூடாது என்று கிடையாது. கோகைகளிலோ அல்லது தனியாக மலைகளிலோ அங்கே இருப்பது தான் புலநடக்கம், இருந்து டவுன் செய்வதுதான் புலநடக்கம் என்று கிடையாது. இப்படிப்பட்ட சூழலையும் அதற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது என்பதுதான் புலநடக்கம் என்று சொல்லி அந்த சீடனுக்கு அவர் சொன்னாராம். போல வேதாந்தத்தில் பார்க்கும்போது அப்படி ஒரு தருணம், ஒரு சோதனையான ஒரு நேரத்திலே தன்னை எப்படி தற்காத்து கொண்டான் என்று ஒரு வாலிபனை பற்றி நாம் இந்த நாளில் சிந்திக்க போகிறோம். அது எல்லோருக்கும் ஒரு தெரிந்த ஒரு கதை தான். யோசேப்பை பற்றி பழைய ஏற்பாட்டிலே தெரியும். அவனுடைய சகோதரர்கள் அவனை இஸ்மவேலுக்கு 20 வெள்ளிக்காசுக்கு விலைக்கு கொடுத்தார்கள். இவர்கள் இந்த இஸ்மவேலர் எய்த்திலே போத்திபார் என்று சொல்லக்கூடிய ஒருவனுக்கு அங்கே பார்வனுடைய பிரதானியம் தலையாறுகளுக்கெல்லாம் அதிபதியுமாகிய போத்திபார் என்று சொல்லக்கூடிய ஒருவன் இந்த இஸ்மவேலிடமிருந்து யோசேப்பை விலைக்கு வாங்கினான். இந்த யோசேப்பு அங்கு அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த வீட்டிலே ஆண்டவன் கூடவே இருக்கிறார். அவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டத்தோடு கூடவே இருப்பதை அந்த போத்திபாரும் பார்க்கிறான். உடனே அவன் தனக்குள்ள எல்லாவற்றையுமே விசாரிக்கும்படி அவனை வைத்து விட்டான். வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவி தவிர இது எல்லா காரியத்தையும் அவன் ஒப்படைத்தான். என்ன அவள் செய்கிற காரியம் எல்லாம் இது ஆதியாகமம் புத்தகம் 39 அதிகாரத்தில் வருகிறது. அவன் செய்கிற எல்லா அவனை விசாரணைக்காரனை அவன் வீட்டுக்கு விசாரணைக்காரனாக வைத்து எல்லாவற்றையும் அவன் கையில் அவன் ஒப்படைத்தான். எதை மட்டும் கொடுக்கவில்லை என்று சொன்னால், தன்னுடைய மனைவி மேலுள்ள ஒரு அதிகாரத்தை மட்டும் அவனுக்கு கொடுக்காதபடி இது எல்லா வீட்டில் உள்ள எல்லா காரியங்களையும் பார்க்கும்படியாக அவனுக்கு யோசிப்புக்கு போத்திபார் கொடுத்தான். என்றால் கர்த்தர் யோசிப்பு நிமித்தம் இந்த எய்த்தின் வீட்டை அவனுடைய வீட்டையும் போத்திபாருடைய வீட்டையும் இந்த யோசிப்பு மூலமாக அவன் ஆசீர்வதித்தான். வெளியிலும் அல்ல, உள்ளாலே மட்டுமல்ல, வெளியில் எல்லா இடத்துலையுமே அவன் மூலமாக ஆண்டவர் அவனுடைய வீட்டை ஆசீர்வதித்தார். ஆனால் இவன் நல்ல ஒரு சௌந்தரியமானவன், அழகான ஒரு வாலிபன். இவனுடைய போத்திபார் மனைவி என் மேல் ஒரு கண் வைத்து கொண்டே இருக்கிறாள். இவனை அடிக்கடி என்ன சொல்ல என்னுடைய நீ சயன் என்று சொல்லி கொண்டே இருக்கிறாள். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், பலமுறை அவள் சொன்ன பிறகு கூட அவன் என்ன சொன்னான்னு சொன்னால் 10வது வசனத்திலே பார்க்கும்போது 11ஆம் வசனத்திலே, இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவள் தன் வேலையை செய்ததற்கு வீட்டுக்குள் போனான். வீட்டு மனித ஒருவன் வீட்டில் இல்லை. அதுக்கு முன்பதாக 9ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் சொல்கிறான். என்றாலும் அவள் விடவில்லை. திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தோடு ஒரு நாள் இவன் வேலை செய்வதற்கு வீட்டுக்குள்ள போகும்போது யாருமே வீட்டிலே கிடையாது, அவள் மட்டும்தான் உண்டு. உடனே அவள் வற்புறுத்தி கேட்கிறாள், என்னுடைய சயன் என்று சொன்ன இவன் என்ன பண்ணினான், அவளை வற்புறுத்தவே இவன் தன்னுடைய ஆடையை கூட விட்டு வெளியே ஓடிவிட்டான். ஆனால் இவள் என்ன தந்திரம் சூழ்ச்சி செய்தாள் என்றால், இவன் தான் யோசிப்பு தான் அவளை பலவந்தம் பண்ண அவன் சயன் என்று சொன்னான் என்று சொன்ன போல பயங்கரமாக சத்தம் போட்டு வெளியில் உள்ளவரெல்லாம் வேலைக்காரர்கள் மற்றவரிடம் என்ன சொன்னாள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு எபிரியனை இங்கே கொண்டு வந்து அவன் என்ன செய்த காரியத்தை பார்த்தீர்களா, அவன் தன்னுடைய ஆடையும் விட்டு ஓடிவிட்டான் என்று சொல்கிறாள். அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவன் வந்தவுடனே போத்திபார் வந்தவுடனே இந்த காரியத்தை அவனுக்கும் அவள் சொல்கிறாள். அவன் கோவப்பட்டு இவனை சிறையில் அடைக்கிறான். அங்கே சிறைச்சாலை வைக்கப்பட்டு ராஜன் கட்டளையில் அங்கே வைக்கப்பட்டிருக்கிற யாரெல்லாம் ராஜாக்கு எதிராக செய்வார்களோ அவர்களை வைக்கப்பட்ட சிறையில் இவன் அடைக்கப்படுகிறான். அங்கே இருக்கும்போது அங்கேயும் ஆண்டவர் அவன் கூடவே இருக்கிறார். ஏனென்றால் அவன் தேவனுக்கு பயந்த ஒரு வாலிபன். அங்கே அந்த சிறைச்சாலை தலைவன் இவனையே எல்லாவற்றையும் விசாரிக்கும்படி அங்கே வைக்கிறான்னு பார்க்கிறோம். போன இடமெல்லாம் யோசேப்புக்கு ஆண்டவர் கர்த்தர் கூடவே இருந்தார் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அவனுடைய ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, பரிசுத்தை காத்து கொண்டான். சாதாரணமாக இந்த மாதிரி என்ன அவன் கஷ்டம் வாழ்க்கையில் 17வது வயதிலிருந்தே அவன் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டே வருகிறான். தன்னுடைய தகப்பனார் உடன் பிறந்தவர்கள் எல்லோருமே இவனை வெறுத்து ஒவ்வொரு காரியங்களிலும் இவன் மேல் பொறாமை கொண்டு இவனை வெறுத்து இவன் எப்படியாவது கொலை செய்து விட வேண்டும் தான் சூழ்ச்சித்தார்கள். ஆனாலும் விட்டுவிடும் கடைசி அந்த இஸ்மவேலன் அவனை வித்தார்கள்.
நான் இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது இப்பொழுது அவன் யோசித்திருக்கலாம், இவன் போத்திபாருடைய மனைவி, அவளுக்கு நாம் இசைந்திருந்தால் இந்த வீட்டிலே நாம் எதை எதை நினைத்தாலும் சாதிக்கலாம், என்ன வேண்டாலும் அவன் செய்ய தருவாள் என்று சொல்லி அவன் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நடத்தலாம் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இவ்வளோ பெரிய பொல்லாங்கான காரியத்தை நான் செய்வேன், நான் செய்ய முடியுமா, தேவனுக்கு விரோதமாக இந்த பாவத்தை செய்வது எப்படி என்று சொல்லி அவன் தப்பி ஓடுறான்னு பார்க்கும்போது இதுதான் அங்கே யோசிப்புடைய வாழ்க்கையிலே அவன் எல்லாவற்றிலும் தேவன் அவன் கூடவே இருந்து அவன் செய்த ஒவ்வொரு காலம் ஆண்டவனை ஆசிரித்தான்னு சொன்னால் அவனுக்கு தேவன் மேல் இருந்த ஒரு பயம் என்றால் ஒரு ரெவரன்ஸ், ஆண்டவருக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும், பரிசுத்தை காத்துக்கொள்ள வேண்டுமே என்ற ஒரு வைராக்கியமாக அவன் இருந்த ஒரு காரணத்தினால் தான் எல்லாவற்றிலும் சிறைச்சாலையிலும் கூட அவனுக்கு ஆண்டவர் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். திடீரென்று தவறே செய்யாத ஒரு சிறைச்சாலை போடும்போது அவன் மனது எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும். எந்த ஒரு குடும்பத்தினரோ யாரும் கிடையாது, அவனை புத்தி சொல்வதற்கு ஆள் கிடையாது, எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் இருந்தவன். ஆனாலும் தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்ற அந்த ஒரு துணிச்சல் அவன் மனதிலே ஒரு வைராக்கியம், தேவனுக்காக நான் அதை செய்வேன், பரிசுமான வாழ்க்கை நான் காத்துக்கொள்வேன் என்ற ஒரு வைராக்கியம் இருந்த ஒரு காரணத்தினால்தான் அவன் அதை செய்ய முடிந்தது. எனவே நமக்கு ஒரு சோதனை எப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது அது வரக்கூடாது, எல்லோருக்கும் வரக்கூடிய காரியம்தான். ஆனால் அதை எப்படி நாம் மேற்கொள்வது என்பதுதான், எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் அதில் செய்ய வேண்டிய ஒரு காரியம். பறவைகளெல்லாம் பறந்து கொண்டு தான் போகிறது ஆகாயத்தில், அவைகளை நாம் தடுக்க முடியாது. ஆனால் அந்த பறவைகள் நம்முடைய தலையின் மேலே கூடு கட்டுவதை நம்மால் தடுக்க முடியும், பறக்கிறதை தடுக்க முடியாது. ஆனால் நம்முடைய தலையிலே அதில் வந்து கூடு கட்டுறதுக்கு நம்ம நிச்சயமாக நம்மளாலே தடுக்க முடியாது. போல்தான் சோதனை எல்லோருக்குமே நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான காரியம்தான். ஆனால் அதிலிருந்து நாம் நம்ம எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். வேதாந்தத்தில் பார்க்கிறோம், 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 18-19 வசனங்களை பார்க்கும்போது, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா. இந்த ஒரு காரியம் மட்டும்தான், மற்ற பாவங்கள் எல்லாம் நாம் வெளியில் செய்கிறோம். ஆனால் வேசித்தனம் என்பது சுய சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிற, மற்றதெல்லாம் வெளியிலே புறம்பாயிருக்கும், சரீரத்துக்கு புறம்பாயிருக்கும் மற்ற பாவங்கள் எல்லாம். ஆனால் இந்த வேசித்தனம், விபசாரம், வேசித்தனம் எல்லாம் தன்னுடைய சுய சரீரத்துக்கு விரோதமாக செய்கிற ஒரு பாவம் என்று நம்ம பரிசுத்தத்தில் படிக்கிறோம். எனவே இது நம்மை பாதுகாப்பு பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடிய பரிசுத்தர் என்று திரும்ப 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 தேவன் பரிசுத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை நாம் தரிசிக்கவே முடியாது. ஆனால் இந்த நாட்டில் பார்க்கும்போது எவ்வளோ பொல்லாத நாட்டில் கடந்து கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் பழைய காலத்திலே நமக்கு சூழ்நிலை இப்படி கிடையாது. ஒரு வீட்டில் இருந்தால் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும், படிக்க போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி ஒரு பாதுகாப்பு உண்டு. ஆனால் இப்பொழுதோ சுற்றி இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும்போது செல் மூலமாக, இன்டர்நெட் மூலமாக, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இப்படி சொல்லி ஒவ்வொன்றும் எடுக்கும்போது அந்த ஒவ்வொருத்தருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பானது ரொம்ப பயங்கரமான காரியத்திலே கொண்டு விடுகிறது என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த நாட்டிலே இப்போ நியூஸ் பேப்பரில் கூட கொஞ்சம் நாட்களாக தினங்களாக வந்து கொண்டு இருக்கிறது. சந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு துணை நடிகை பற்றி, அவளுடைய கணவர் ஒரு டைரக்டர். இவர்களுக்கு காதல் திருமணம் தான். ஆனால் இவள் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு பெண். பலருடைய நட்பு இவளுக்கு உண்டு. தூத்துக்குடியிலே நிறைய பேர் கூட இவளுக்கு பழக்கம் உண்டு. இதை கேள்விப்பட்ட தன்னுடைய கணவன் மேலே பயங்கரமாக கோபம். இவர் என்ன செய்தார்னு சொன்னால், அவள் தூங்கி கொண்டு இருக்கும்போது துண்டு துண்டாக தனியாக, கால்கள் தனியாக, கைகள் தனியாக, தலை தனியாக, அப்படி ஒவ்வொரு பாகங்களையும் தனித்தனியாக துண்டு துண்டாக வெட்டி அதை தனித்தனி கவரில் போட்டு சென்னையிலே எல்லோரும் இதெல்லாம் மற்ற குப்பைகளெல்லாம் போடக்கூடிய அந்த குப்பை போடக்கூடிய இடத்துல கொண்டு போட்டு விட்டார். அங்கே குப்பைகளை தோண்டி பார்க்கின்றவர்கள் எடுக்கும்போது அவளுக்கு அப்படியே பதறி போனார்கள். ஒவ்வொரு கவர்லேயும் கால்கள் தனியாக, கைகள் தனியாக, இன்னும் தலையை கண்டுபிடிக்கவில்லை. பார்க்கும்போது ஏன் இந்த காரியம் என்று சொன்னால், அந்த தவறான உறவுகள், திருமணம் ஆகிவிட்டால் அது எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு உறவு, அதில் களங்கம் வரும்போது தான் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. ஒரு கற்பு என்பது ஆணுக்கும் இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் நல்ல அமைதியாக நல்ல ஒரு சமாதானமாக இருக்க வேண்டும் சொன்னால் கணவனும் மனைவியும் தங்களுடைய எந்த விதமான ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. பல பெண்களை பார்த்தால் அவர்கள் தங்களுடைய எந்த பிரச்சனைகள் என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய சொந்த கணவரிடம் அதை ஷேர் பண்ணதை பார்க்கிலும் மற்ற ஆண்களிடம் ஷேர் பண்ணதை சந்தோஷப்படுகிறார்கள். இப்படி தான் பல வேலை பார்க்கின்ற இடங்களானாலும் சரி, எங்கே ஆனாலும் சரி, இப்படிப்பட்ட தவறுகளை நாம் செய்யக்கூடாது. என்ன, நாம் தேவனோடு நமக்கு ஒரு ஐக்கியம் இருந்தால் கர்த்தரிடத்தில் நாம் நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய பாடுகளையும் கண்ணீரோடு நாம் அவருடைய பாதத்தில் விடும்போது நிச்சயமாக எப்படிப்பட்ட கணவராக இருந்தாலும் சரி, ஒரு குடிகாரனாக இருக்கலாம், இல்லை கொலைகாரனாக இருக்கலாம், தவறான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்முடைய கண்ணீரின் ஜெபத்தை நிச்சயமாக கேட்பார். ஆனால் நாம்
அது இந்த பிரச்சனை எல்லாம் வெளியில் போய் அதுவும் ஒரு ஆப்போசிட் செக்ஸில் ஒரு பெண்ணானது ஒரு ஆண் திருமணமான ஆனாலும் சரி இல்லை திருமணமாகாத ஆனாலும் சரி அவர்களும் ஷேர் பண்ணும்போது நிச்சயமாக பெண்கள் ஈஸியாக கண்ணீர் விட்டு விடுவார்கள். அந்த கண்ணீரை பார்த்து இறக்கப்படுவார்கள். அது நாளடைவிலே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 அது வித்தியாசமான ஒரு நட்பிலே போய் முடியும். அது கணவனுக்கு தெரிந்து விட்டால் சிறிதளவுக்கு ஒரு சிறிய ஒரு சந்தேகம் ஆரம்பித்தால் அது ஒன்று நடக்காத நேரத்தில் கூட நிறைய நடந்து போல பல கற்பனைகள் நடந்து பெரிய பெரிய கொலைகள் எல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு உறவு முறை காரணத்தினால்தான் தேவையற்ற உறவுகள் தேவையற்ற. அது மட்டுமல்ல, இன்னும் பேப்பரில் பார்க்கும்போது அடிக்கடி இப்பொழுது வாலிப பிள்ளைகள் வாலிப பிராயத்தில் உள்ள காரியங்கள் நடக்கும்போதும் பெற்றோருக்கு தெரியாமல் பல பிரச்சனைகள், பெற்றோர் கண்டித்தால் உடனே பெற்றோரை கொலை செய்வது, தகப்பனரை தலையை துண்டிப்பது, இப்படி ஒவ்வொரு நாளும் நான் நியூஸ் பேப்பரில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் தான் ரொம்ப அதிகமாக வாசித்து கொண்டிருக்கும். ஏனென்றால் ஒரு யோசிப்பு போல ஒரு வாலிப பிள்ளை இல்லாத ஒரு காரணத்தினால்தான் அவனை போல நாமெல்லாம் கஷ்டங்கள் அனுபவித்து கிடையாது. எவ்வளவு கஷ்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கஷ்டங்கள் பாடுகளும் அனுபவித்து கொண்டு சிறு வயதில் அனுபவித்து கொண்டே வந்தான். ஆனாலும் அவனுக்கு ஒரு நல்ல ஒரு நிச்சயம் இருந்தது. தேவனோடு நாம் நெருங்கி ஜீவிக்கும் போது நிச்சயமாக ஆண்டு ஒரு நாளை தருவார். என்ன நடந்தது பின்னாலே பார்க்கும்போது அவன் பார்வனுடைய அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிற பார்க்க முடியுமா? ஒரு அடிமையாக விலைக்கு விற்கப்பட்டவன் எகிப்திலே. அவன் உண்மையாக இருந்த ஒரு காரணத்தினால் தன்னுடைய பரிசுத்தையும் காத்துக்கொண்டு கர்த்தருக்கு உண்மையாக இருந்த ஒரு காரணத்தினால்தான் அந்த ஒரு பார்வனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அவனுக்கு அந்த ஒரு உயர்வு கிடைத்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக நாமும் நம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருந்தால் கஷ்டங்கள் பாடுகள் எல்லாம் கடந்து சென்றாலும் ஒரு நாள் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு காணானை அடையக்கூடிய ஒரு கிருபையை தருவார் என்று எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்னும் புல நடக்கிறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணணும், முனிவர்கள் இன்னும் ரிஷிமார்கள் எல்லாம் அங்கே போய் மலைகளிலேயும் காடுகளிலேயும் அங்கே போய் அவர்கள் இருப்பார்கள். அப்போதுதான் தங்களை அடக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லி சிலரை பார்த்தால் பலகையிலே ஆணி எல்லாம் அடித்து அதன் மேலே படுத்திருப்பார்கள். என்ன என்று கேட்டால் சில முனிவர்கள் எல்லாம் என்ன என்று கேட்டால் இந்த ஆசைகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவதற்காக இப்படி நான் செய்கிறேன் என்று தவம் இருக்கிறேன் எல்லாம் சொல்வார்கள். தேவையே கிடையாது. இறைவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவுதான். தனியாக நிச்சயமாக இந்த பரிசுத்தை காத்துக்கொள்ள முடியாது. நாம் முயற்சி பண்ணும்போது நல்லவர்களாக ஜீவிக்க வேண்டும், பரிசமாக ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக ஆண்டுடைய கிருபை நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டும் சேரும்போது தான் அந்த பரிசுத்தை நாம் காத்துக்கொள்ள முடியும். கற்பை ஒரு புலநடக்கம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் இறைவனோடு உள்ள ஒரு நெருங்கிய உறவு நிச்சயமாக நமக்கு தேவை. நாம் தவறு செய்யும்போது நம்மை உணர்த்தும் பரிசுத்த ஆவியான உணர்த்துவார். தவறு, இப்படிப்பட்ட காரியங்களை பேசக்கூடாது, இந்த இடத்திற்கு போகக்கூடாது, இப்படிப்பட்ட நண்பர்களோடு பழகக்கூடாது, இந்த நமக்கு ஒரு உள்ளாலேயே இருந்த ஒரு மனசாட்சி உணர்த்தும். அதற்கு நாம் பயந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இப்படிப்பட்ட தவறான காரியங்களை பார்க்க மாட்டோம். இப்பொழுது அந்த சந்தியாவுக்கும் குழந்தைகள் உண்டு. இந்த நிலைமை, இந்த கணவன் இனி சிறைச்சாலை அவன் போய் அங்கே இருக்க வேண்டும், இவனுடைய ஜீவன் முடிந்தது. ஏன் அந்த ஒரே கணவனோடு சந்தோஷமாக ஜீவித்து கொண்டிருக்கலாம். இப்படி வர நேரத்திலே இந்த பாலியல் குற்றங்கள்லாம் வர நேரத்திலே தான் அந்த கோபம், பொறாமை, ஒரு தன்னுடைய மனைவி இன்னொரு கணவனோடு பழகிறான்னு தெரிந்தாலே ஒரு கோபம், ஒரு எரிச்சலை நாவை பார்க்கும்போது எப்பொழுது பார்த்தாலும் வீட்டுக்குள்ளாலே சண்டை, தகராறு. எத்தனை பிள்ளைகள், சிறு பிள்ளைகளுடைய தன்னுடைய பிள்ளைகளோட வயிற்றில் பிறந்த பிள்ளைகளுடைய எதிர்காலமெல்லாம் எவ்வளவு சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை ஒரு தாய் உணர்ந்தால் இந்த மாதிரி தவறான பாதைக்கு போகவே மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது துணிச்சலாக எல்லோரும் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் நடந்து கொண்டிருக்கிற தவறான ஒரு உறவு முறை. மேரேஜ் என்பது ஒரு புனிதமான ஒரு உறவு. இந்த புனிதத்துக்கு கலந்து வரும்போது தான் குடும்பத்திலே பிரச்சனை, ஒரு அமைதியின்மை, இந்த குறைச்சலெல்லாம் வர காரணம் நமக்கு ஒரு தெய்வ பயம் இல்லாத ஒரு காரணம்தான். புனித அகஸ்டின் என்று சொல்லக்கூடியவர் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே நல்ல கற்றவர், நல்ல அறிவாளி. ஆனால் அவருக்கு விபசாரம், வேசித்தனம், இப்படிப்பட்ட காரியங்களை தன்னுடைய டீனேஜ் எல்லாம் அப்படி கழித்து கொண்டிருந்தார். ஒரு ஏற்கனவே திருமணமான ஒரு பெண்ணை வைத்துக்கொண்டு அவளுக்கும் ஒரு மகன் உண்டு, அவனையும் வைத்துக்கொண்டு இவர் வாழ்க்கை கழித்தார். அவருடைய தகப்பன் அந்த பெரிய அவர் ஒரு பக்திமான் கிடையாது. ஆனால் தாய் மோனிகா பயங்கரமான ஒரு ஜெபிக்கக்கூடிய ஒரு தாய். இந்த அகஸ்டினுக்காக எவ்வளோ நாட்கள், காலங்கள், எத்தனையோ ஆண்டுகள் கண்ணீர் விட்டு என் மகன் ஒரு நாள் நிச்சயமாக ஆண்டவரே நீர் திருப்பி கொண்டு வர மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவருக்காக பல ஆண்டுகள் அவர்கள் அழுது கொண்டிருந்தார்கள். ரோம நிருபத்திலே பார்க்கும்போது 11ஆம் அதிகாரம் 13-14 அவர் அங்கே தோட்டத்திலே தன்னை பற்றி, தன்னுடைய வாழ்க்கை பற்றி இவ்வளவு சீரழிந்து கொண்டு இருக்கிறோமே என்று சொல்லி அவர் யோசித்து கொண்டு ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் இருக்கும்போது அவர் காதுக்குள்ளே கேட்கிறதாம், போய் இதை படித்து இதை எடுத்து படி, போய் இதை எடுத்து படி என்று சொல்லி ரோமர் 11 அதிகாரம் 13 எடுத்து படி என்று சொல்லி யாரோ காதலி சொல்வது போல அவர் கேட்டுதான். அவர் வீட்டில் போய் படிக்கும்போது அதை படித்தார். களியாட்டும், வெறியும், வேசித்தனமும், காம விகாரமும், வாக்குவாதமும், பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவள் போல சீராய் நடக்க கடவோம் என்று சொல்லி அந்த வசனத்தை அவர் படித்தது தான் அவருடைய வாழ்க்கையை மாற்றியது.
பிறகு சிறு சிறிதாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். மாற்றின பிறகு அப்படியே அவர் ஜீவித்த எல்லாவற்றையும் விட்டார். ஆண்டவரிடம் சொல்லி அழுது தன்னுடைய பாவங்களை எல்லாவற்றையும் அறிக்கை செய்து கன்ஃபஸ் பண்ணி மாறினார். அவர் செயின்டாக மாற முடிந்தது. பிற்காலத்திலே அவரோட பழக்கமான ஒரு பெண் தூரிடத்திலே பார்த்த உடனே அகஸ்டின் என்று கூட்டுக்கொண்டே பின்னாடி வந்தாள். அவரோ அதை பார்க்கறது போல போய்கொண்டிருந்தார். அகஸ்டின் எனக்கு தெரியவில்லையா, நான் தானே உம்மோடு பழகின ஒரு பெண் தானே, மறந்து போனாயா என்று சொன்ன உடனே அவர் சொன்ன காரியம், நீதான், ஆனால் நான் அல்ல, நான் பழைய அகஸ்டின் கிடையாது, நான் இப்பொழுது மாறிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே போய்விட்டாராம். நான் ஒரு மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை, பயங்கரமாக தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருந்தவர் தான் அகஸ்டின். பிறகு ஒரு செயின்டாக அவர் மாறினார் என்று அவருடைய சரித்திர படிக்கும்போது நமக்கு தெரியும். இனி ஆண்டவராகிய கர்த்தர் எவ்வளவுதான் ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாராவது கூட பயங்கரமான வாழ்க்கையில் கடந்து சென்று கொண்டு இருக்கலாம். ஒவ்வொரு செய்தியும் ஊழியக்காரன் மூலமாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சில செய்திகள் சிலரை ஆண்டவர் மனதில் வைத்து தான் கொடுப்பார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்களில் யாராவது வாழ்க்கையை தாறுமாறாக எப்படி கழித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்வாரா, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொள்வாரா என்று கூட நினைக்கலாம். அவர் எந்த பாவியாக இருந்தாலும் சரி, நாம் ஓடி போகும்போது நிச்சயமாக நமக்காக அவர் நம்மேல் அவர் இறக்கப்பட்டு அவர் நமக்காகவே பாடுபட்டு அவர் சிலுவையிலே மரித்தார். நிச்சயமாக மன்னிப்பதற்கு அவர் தயவு பெற்றவராக இருக்கிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒரு பாத்தில் போய் ஆண்டவரே என்னை மன்னித்துக் கொள்ளும் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு மன்னிப்பை தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஒரு தேவனோடு கூடிய ஒரு உறவு நமக்கு தேவை. நாம் ஆண்டவரோடு ஒரு உறவாடும் போது நம்மை உள்ளால் இருந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கொண்டே இருக்கும், இதை செய்யக்கூடாது, இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரியும் எது தவறு எது. ஆனாலும் சில நேரங்களில் துணிகரமாக நாம் அந்த பாவங்களை நாம் செய்வதற்கு நாம் துணிந்து விடுவோம். அதற்கு பிறகு எல்லாவற்றையும் முடித்த பிறகு நம்ம ஃபீல் பண்ணுவதை விட செய்வதற்கு முன்பதாக எப்படியாக யோசேப்பு நிச்சயமாக நல்ல ஒரு ஜெபிக்கிற ஒரு வீரனாக இருந்திருப்பான். அது மட்டுமல்ல, அவன் டிசிஸ் பண்ணான். அவள் அந்த பொத்திபார் மனைவி திரும்ப சொல்லும் போதே அவன் மனைவியை வைத்துக்கொண்டே அவள் ஒரு நாள் எப்படி நம்மை கட்டாயப்படுத்துவான்னு தெரிந்தான். அவன் தனியாக போகும்போது இப்படி வற்புறுத்தும் போது அவன் தன்னுடைய ஆடையை கூட விட்டு அவன் ஓடிவிட்டான் பார்க்கிறோம். அங்கே போத்திபார் கோவப்பட்டான் பார்க்கிறோம். ஆனால் அவனுக்கு நன்றாக மனைவி பிரி தேர்ந்திருக்கலாம். யாரிடம் கோவப்பட்டான் என்று அங்கே ஒரு வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. அப்படி இப்படி ஒரு குற்றத்தை அவன் செய்திருந்தால் நிச்சயமாக அவன் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சிறைச்சாலை தான் போடப்பட்டான் என்றால் போத்திபார் நினைத்திருப்பான், இவன் செய்வதெல்லாம் கர்த்தர் இவனோடு கூடவே இருக்கிறாரே, நிச்சயமாக அந்த பாவத்தை அவன் துணிந்து அவன் செய்திருக்கவே மாட்டான். மனைவிதான் ஏதாவது இந்த காரியத்தில் அவளுடைய உடன்பாடு தான் என்று சொல்லி போத்திபாருக்கு தெரிந்திருக்கும். அதனால்தான் சிறையிலே போடப்பட்ட பிறகு திரும்பவும் அவன் உயர்த்தப்பட்டான் என்று சொன்னால் அந்த தேவனோடு உள்ள ஒரு உறவு. தானியேலை பார்க்கிறோம், என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தானியேலும் நண்பர்களும் வெறும் கீரையும் பருப்பும் வைத்தவர்கள் சாப்பிட்டு பார்த்தால் மற்றவர்களை பார்க்கிலும் இவர்கள் ட்ரைனிங் கொடுக்க அனுப்பப்பட்ட மற்ற வாய்ப்புகளை பார்க்கிலும் இவர்கள் 10 மடங்கு விசேஷமாக இருந்தார்கள் என்று நாம் படிக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவருக்காக சில காரியங்களை விட வேண்டிய காரியங்களை வாலிப பிராயத்தை விடும்போது நிச்சயமாக எதிர்காலம் நமக்கு நன்மை உள்ளதாக இருக்கும். இந்த வாலிப பிராயத்திலே உன் சிஸ்டர் என்ன என்று நாம் படிக்கிறோம். இந்த நாட்களிலே வாலிப பிராயத்திலே நமக்கு ஒரு கண்ட்ரோலிங் பவர் இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக சீரழிந்து போகும். அதுபோல் தான் ஸ்காட்லாண்டிலே ஒரு பெண், அவள் வாலிப பிராயத்திலே தாறுமாறாக வாழ்ந்து வீட்டை விட்டு வெளியே ஓடிவிட்டாள். ஓடி பிறகு தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து ஒரு நாள் சூசைட் பண்ணிவிடலாம், தற்கொலை பண்ணிவிடலாம் என்று சொல்லி அவள் முயற்சிக்கும் போது அவளுக்கு ஒரு ஆசை, கடைசியாக நம்முடைய வீட்டில் போய் நாம் பார்த்துவிட்டு வந்து வீட்டை பார்த்து தாயும் பார்த்துவிட்டு வருவோம். தகப்பன் கிடையாது. அவள் போகிறாள். திரும்பி போகும்போது இரவு நேரம் ஆகிவிட்டது. அது தோட்டத்துக்குள்ளாலே ஒரு சின்ன ஒரு குடிசை போலதான் வீடு. அங்கே அவள் உள்ளாலே போகும்போது கதவுகள் திறக்கப்பட்டு கதவு திறந்திருந்தது. உள்ளே அம்மா என்று அவள் சொல்லி உள்ளாலே போகும்போது அங்கே படுக்கையிலே அவள் தாய் படுத்திருந்தார்கள். இவர்களுக்கு பயங்கர சந்தோஷம். மகளை பார்த்த உடனே சொன்னார்கள், நான் என்னுடைய கதவை திறந்து வைத்திருந்தேன், என்றைக்காவது ஒரு நாள் என் மகள் இரவிலோ ஜாமத்திலேயோ எப்போனாலும் சரி அவள் வந்தால் இந்த கதவுள் திறந்திருக்கும் என்று சொல்லி நான் திறந்து வைத்திருந்தேன். மகளே, நீ வந்து குறித்து எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி இந்த தாய் அவளை அரவணைத்து கண்ணீர் விட்டார்கள். திரும்ப அவளுடைய வாழ்க்கையை அவள் மாற்றினாள். தவறு செய்தாலும் பரவாயில்ல, தவறிலே நம்ம போய்கொண்டு திரும்ப நம்ம மன்னிப்பு கேட்டு திரும்பி திரும்ப அதில் விழாதபடி, குழியிலே விழாதபடி ஒரு தடவை நம்ம மனம் திரும்பி ஒரு அனுபவத்தை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் திரும்பி அது போகாதபடி ஒரு புனிதமான வாழ்க்கை வாழ்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த டீனேஜில் எந்த அளவு கண்ட்ரோலாக எந்த பிள்ளை, எந்த ஒரு பையனும் ஒரு பெண்ணும்
இருக்குமோ அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக எதிர்காலம் ஆசிரியப்பட்டிருக்கும் எந்த மன சந்தேகம் ஏனென்றால் ஆண்டவருடைய ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அது மட்டுமல்ல, பெற்றோர் நம்மை வாழ்த்துவார்கள். என் மகளா, என் மகனா, அந்த சொன்ன சொல்லுக்கு அப்படியே நிற்பான். இந்த நாட்களை பார்த்தோம் சொன்னால் பல வாலிப பிள்ளைகள் படிக்கின்ற இடத்தில் நானும் சரி, வெளியில் ட்ரைனிங்கோ படிக்க போகிற இடங்களிலே தவறான அந்த இடத்துல யாராவது வெளியிலேருந்து வேலைக்கு வந்த பையன் கூட தவறான முறையில் நடந்து அவர்கள் உடனே அவர்களுடைய தேவைகளுக்கு தக்க சில செல் வாங்கி கொடுப்பதோ, சில அவருடைய ஆடைகளை வாங்கி கொடுப்பதோ, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது இது தவறு என்று தோணாதபடி அந்த காரியங்களுக்காக தன்னுடைய காரியங்கள் நடக்கும் என்பதற்காக இப்படி தவறான பாதையிலே செல்வதெல்லாம் பார்க்கும்போது மனதுக்கு வேதனையாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில், தேவனிடத்தில், இறைவனிடத்தில் ஒரு பயத்தோடு இருப்போம் என்று சொன்னால், அவருடைய பயப்படும் பயம் இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தவறுகளை நாம் செய்யவே மாட்டோம். யோசேப்பை நினைத்து பார்ப்போம். எவ்வளோ ஒரு கஷ்டங்களை பாடுகளை அனுபவித்த நேரத்தில் கூட அவனுக்கு இந்த சூழ்நிலை வரும்போது அவளுக்கு போத்திபார் மனைவிக்கு இசைந்திருந்தால் இவன் நன்றாக இருந்திருக்க முடியும். ஆனால் அவனுடைய பிற்காலத்தில் வாழ்க்கை சிறைச்சாலை போன பிறகும் அங்கே இருந்த 2 பேருக்கு ராஜாக்கு எதிராக சூழ்ச்சி செய்த 2 பேர் அங்கே சிறைச்சாலை இருந்தார்கள். அவருடைய கனவுகளுக்கு அர்த்தத்தை சொன்ன உடனே அவர்கள் நடந்தது. அதன் மூலமாக பார்வனுடைய சொப்பனத்திற்கும் அவர் திகைத்து கொண்டு கனவை கண்டு திகைத்து கொண்டு இருக்கும்போது, இப்படி எங்களுடைய சிறைச்சாலை இருக்கும்போது எனக்கு ஒருவன் அங்கே இருந்தான், அவன் எனக்கு அது சொன்னதெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி அவனை திரும்ப அழைத்து கொண்டு வருவதற்கு ஆண்டு ஒரு தருணத்தை கொடுக்கிறார். இல்லைன்னு சொன்னால் போத்திபார் வீட்டிலே ஒருவரை அடிமையாக இருந்தாலும் கடைசியில் அடிமையாக இருந்திருப்பான். ஆனால் சிறைச்சாலை போனது ஆண்டவர் ஒரு டிவைன் ப்ரொவிஷன், அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். சிறைச்சாலையாக இருந்தாலும் அங்கே அவன் உயர்த்தப்படுவதற்கு நல்ல ஒரு சான்ஸ் ஆண்டவர் கொடுத்தார். கொடுத்த பிறகு அந்த பார்வனுடைய கனவுக்கு அர்த்தத்தை சொன்ன ஒரு நேரத்தில் அவன் எவ்வளவு ஒரு ஞானமுள்ள வேகமுள்ள ஒரு மனிதன், நீதான் இதற்கு தகுதி என்று சொல்லி பார்வன் இவனை ஒரு அதிகாரியாக அவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைத்து நாட்டை காப்பாற்றுவதற்கு பஞ்ச காலத்திலேயே அவனை ஒரு அதிகாரியை வைத்தான்னு சொன்னால், அதான் இந்த காலகட்டங்கள் இல்லாமல் உறுதியாக தேவனுக்காக நின்ற ஒரு காரணத்தினால்தான் அவனால் அங்கே நிற்க முடிந்தது. அதான் ஒரு காரணம். இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, இறைவனுக்கு பயந்து நாம் காரியங்களை பண்ணும்போது இப்படிப்பட்ட பாலியல் வன்முறைகளுக்கும் பல காரியங்களுக்கும் நம்முடைய மனதை கொடுத்து விடாதபடி எந்த சூழ்நிலையிலும் நான் நிலைத்திருப்பேன். தேவனுக்கு பயந்து நான் இந்த இவ்வளவுப்பட்ட தீங்கை நான் செய்யவே மாட்டேன் துணிந்து சொன்னால் நிச்சயமா ஆசீர்வாதம் காத்திருக்கிறது என்பதில் இந்த மன சந்தேகமில்லை. கத்து தமிழ் செய்து வாசிப்பராக ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, நம்ம துதிக்கிறேன், நம்ம சோசிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலேயும் ஆண்டவரே, யோசிப்பு வாழ்க்கை மூலமாக நீர் கொடுத்த செய்திக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாட்களிலே பார்க்கும்போது திருமணம் ஆனவர்கள் மத்தியிலே கூட பல இப்படிப்பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது சுவாமி. ஒரு கற்பை ஆணும் ஒரு பெண்ணும் காத்துக்கொள்ள நிற்கிற விஷயம் உண்டு. உமக்கு பயப்படும் பயம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக பரிசுத்தை காத்துக்கொள்ள முடியும். பரிசம் இல்லாமல் நம்ம ஒருபோது தரிசிக்க முடியாது. நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி வேதம் முழுவதும் நாங்கள் படிக்கிறோம் அப்பா. நாங்கள் படிக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் வாழ்க்கையை நாங்கள் தவறான பாதையிலே போகும்போது ஆண்டவரே, நாங்கள் அதை பார்த்து உமக்கு அது எதிரான காரியம் அல்லோ செய்யங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நிற்கிறது செய்யும் ஆசீர்வாதங்களை காத்திருக்கிறது. அதை நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ளக்கூடிய கிருபை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. மற்றும் பொறுப்படுத்திக்கொள்ளும் துதிக்கான மகிமையான ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென். ஷாப்பிங் கிளம்பிட்டீங்களா? ரெட்டியார்பட்டி ஜேகே சூப்பர் மார்க்கெட்டுக்கு வாங்க. நமது வாழ்விற்கும் வாழ்க்கைக்கும் வீட்டிற்கும் தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும் ஒரே இடம் ஜேகே சூப்பர் மார்க்கெட். வீட்டு உபயோக பொருட்கள், நேர்த்தியான தரமான துணிமணிகள், ஃபேன்சி பொருட்கள், ஐஸ்கிரீம், குழந்தைகள் பராமரிப்பு பொருட்கள், ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்ட்ஸ், பூங்கொத்துகள் மற்றும் கிஃப்ட் பொருட்கள் கிடைக்கும். தொடர்புக்கு ஜேகே சூப்பர் மார்க்கெட், ஜேகே மருத்துவமனை வளாகம், NGOA காலனி அருகில், ரெட்டியார்பட்டி.